Hi friends, welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன ப்ராப்ளம் பார்க்க போறோம் அப்படின்னா 10th Maths Chapter 3 Algebra Exercise 3.16ல ஃபர்ஸ்ட் ப்ராப்ளத்துல செகண்ட் சப்டிவிஷன் என்னதான் இதுலயும் கிராஃபை பிளாட் பண்ணணும் அதுக்கப்புறமா அதோட நேச்சர் ஆஃப் சொல்யூஷனை நம்ம கண்டுபிடிக்கணும் கிராஃபை பிளாட் பண்ணாதான் நேச்சர் ஆஃப் த சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும் ப்ராப்ளம்குள்ளே போகலாம் ஓகேவா ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க ப்ராப்ளம் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4x + 4க்கு என்ன பண்ணணுமா கிராஃப் ட்ரா பண்ணணும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஒரு கிராஃப் ட்ரா பண்ணால் நமக்கு ரெண்டு வேரியபிள்ஸ் வேணும் இங்கே வந்து எக்ஸ் கொடுத்துருக்கனால நான் இன்னொன்று என்ன எடுத்துக்கிட்டேன் ஒய்ன்னு எடுத்துக்கிட்டேன் நான் என்ன பண்ணுறேன் இதுக்கு ஒரு நேம் கொடுக்குறேன் லெட் ஒய் இஸ் ஈக்குவல் டுன்னு கொடுத்து இந்த வேல்யூவை அப்படியே எழுதிக்கிட்டேன் ஓகேவா again இது வந்து நம்மளோட நமக்கு நேச்சர் ஆஃப் சொல்யூஷன் கேட்டிருக்காங்க இது வந்து ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கண்டிப்பாக எத்தனை சொல்யூஷன் வரும் ரெண்டு சொல்யூஷன் அதாவது ரெண்டு ரெண்டு வேல்யூஸ் வந்து ஆன்சராக இருக்கும் அதை நம்ம என்ன பண்ணலாம் ஈஸியாக ஐ மெத்தடில் போட்டு கண்டுபிடிக்கலாம் ஐ மெத்தட் போட்டோன்னா என்ன பண்ணுவீங்க எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட்டையும் கான்ஸ்டன்ட் டேர்மையும் மல்டிப்ளை பண்ணிப்பீங்க எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் என்ன தான் 1 × 4 என்ன 4 again எக்ஸோட கோஎஃபிஷியன்ட்டை மேலே எழுதிப்பீங்க அப்போ ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணும்போது 4 வரணும் ரெண்டு நம்பரை அடிஷன் ஆர் சப்ராக்ஷன் பண்ணும்போது நமக்கு -4 வரணும் அதுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் என்னது 2 2 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன வந்துடும் 4 எகைன் நமக்கு இங்கே -4 வரணும் அப்போ என்ன பண்ணிக்கலாம் -2 போட்டிங்கன்னா -2 × -2 4 ஆயிரும் மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் இன்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும் எகைன் -2 + -2 என்ன ஆயிரும் -4 ஆயிரும் அப்போ நம்மளுடைய வேல்யூஸ் எப்படி இருக்கும் x - 2 × x - 2 = 0 எக்ஸோட வேல்யூ 2 இங்கே எக்ஸோட வேல்யூ என்னது 2 அப்போது இந்த வேல்யூவில் எக்ஸ் வேல்யூ எடுக்கும்போது இந்த 2 இன்க்ளூட் ஆகுறது மாதிரி நம்ம என்ன பண்ணணும் வேல்யூஸ் எடுக்கணும் ஓகேவா இதுக்கு நீங்க நெகட்டிவ் வேல்யூஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை ஏன்னு சொல்லட்டா நெகட்டிவ் வேல்யூஸ் எடுத்தாலும் ஒன்றும் இல்லை நமக்கு 2 வரணும் அவ்வளோதான் நெகட்டிவ் வேல்யூஸ் எடுத்தாலும் ஒன்றும் இல்லை எடுக்காமல் இருந்தாலும் நீங்கள் 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஒன்றும் இல்லை நான் என்ன பண்ணுறேன்னா இதுக்கு நெகட்டிவ் வேல்யூஸ் எடுத்து உங்களுக்கு பிளாட் பண்ணி சொல்லித்தரேன் ஓகேவா இப்போ ஃபர்ஸ்ட் லைனில் என்ன எழுதிக்கலாம் எக்ஸோட வேல்யூ எழுதணும் எக்ஸோட வேல்யூவில் 2 வரது மாதிரி எழுதினா போதும் நம்ம நார்மலாக 7 வேல்யூஸ் எடுத்துப்போம் கரெக்டு தானே அப்போ நான் என்ன பண்ணுறேன் ஒரு -3லேருந்து எடுக்கிறேன் ஏன்னா -3 -2 -1 அப்போ தான் 0 1 2 இந்த மாதிரி வரும் -3 -2 -1 0 1 2 3 ஓகேவா 7 வேல்யூஸ் வந்துச்சு கரெக்டா இன்னும் அடுத்தது இதில் ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன இருக்குது x². அப்போ இந்த x² எழுதிக்கோங்க x² என்னது எக்ஸ் வேல்யூவை ஸ்கொயர் பண்ணி எழுதணும் -3 the whole square இதை கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது -3 the whole square அப்படின்னா -3 × -3 மைனஸ் என்ன ஆயிரும் ப்ளஸ் ஆயிரும் அப்போ -3 × -3 என்ன ஆயிரும் 9 அதே மாதிரி x² -2 the whole square -2 × -2 அப்போ என்ன ஆயிரும் 4 again -1 இருக்கு -1 the whole square -1 × -1 என்ன ஆயிரும் 1 again 0² 0 1² 1 2² 4 3² 9 ஓகேவா again அடுத்து என்ன இருக்கு -4 × x -4x என்ன பண்ணணும் இந்த x வேல்யூஸு கூட -4 மல்டிப்ளை பண்ணணும் அப்போ ஃபர்ஸ்ட் -4 × x ஓட வேல்யூ என்னது -3 -4 × -3 என்ன ஆயிரும் -4 × -3 12 again -4 × -2 என்ன ஆயிரும் -4 × -2 8 minus plus ஆயிரும் again -4 × -1 -4 × -1 plus ஆகி again என்ன ஆயிரும் 4 ஆயிரும் -4 × x xோட வேல்யூ 0னா என்ன ஆயிரும் 0 again -4 × 1 -4 -4 × 2 -8 -4 × 3 -12 again லாஸ்ட்ல ஒரு கான்ஸ்டன்ட் டேர்ம் இருக்கு +4 எல்லாத்துலயுமே அந்த +4 அப்படியே வரும் ஓகேவா அப்படியே போட்டுக்கலாம் நமக்கு y ஓட வேல்யூ என்ன y is equal to x² - 4x + 4 அப்படிதானே இது என்ன பண்ணிட்டா போதும் நமக்கு x²ல தான் வருது அப்போ இந்த x வேல்யூவை விட்டுருங்க ஓகேவா x வேல்யூவை விட்டுட்டு x²லேருந்து எடுத்துக்கோங்க என்ன இருக்கு பாருங்க 9 + 12 + 4 9 + 12 என்ன 21 21 + 4 என்ன 25 again 4 + 8 12 12 + 4 16 1 + 4 5 5 + 4 9 0 + 4 0 0 0 + 4 என்ன 4 again இதில் பாசிட்டிவ் நெகட்டிவும் சேர்ந்துருக்கு ரெண்டு பாசிட்டிவ் இருக்குன்னா அதை என்ன பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம் 1 + 4 என்ன 5 5 - 4 என்ன 1
again 4 plus 4 என்ன 8 8 minus 8 0 9 9 plus 4 என்ன 13 13 minus 12 1 ஓகேவா இப்போ நம்மளுடைய பாயிண்ட்ஸ் எழுதிக்கலாமா பாயிண்ட்ஸ் வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்கும் எக்ஸ் கமா ஒய் ஃபார்மேட்டில் இருக்கும் அப்போ எக்ஸ் அண்ட் ஒய் மட்டும் தான் எடுத்துக்கணும் இந்த எக்ஸும் இந்த ஒய் வேல்யூவும் அப்போ என்ன வரும் பாயிண்ட்ஸ் ஆர் -3, 25 again -2, 16 again -1, 9 again 0, 4 again 1, 1 again 2, 0 again 3, 1 இன்னும் சொல்கிறேன் இந்த எக்ஸுக்கு மைனஸ் வேல்யூஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை நம்மளோட எக்ஸ் வேல்யூ நமக்கு என்ன தான் கிடச்சிருக்கு 2 இந்த வேல்யூஸ் வரது மாதிரி நம்ம என்ன பண்ணால் போதும் எடுத்தால் போதும் அப்போ நார்மலாக ஒரு 7 வேல்யூஸ் எடுப்போம் அப்படின்னா நம்ம ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை ஓகேவா ஜீரோலேருந்து நீங்கள் 8 வரைக்கும் எடுத்தாலும் ஒன்றும் இல்லை இல்லை -5லேருந்தே எடுத்தாலும் நமக்கு ஒன்றும் இல்லை நம்ம ஏதோ ஒரு 7 வேல்யூஸ் எடுக்கிறோம் நான் வந்து ப்ரீவியஸ் ப்ராப்ளம்ஸில் ஒன்லி பாசிட்டிவ் வேல்யூஸ் இருந்ததுனால உங்களுக்கு இதில் நெகட்டிவ் வேல்யூஸ் போட்டு என்ன பண்ணுறேன் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியிருக்கேன் அவ்வளோதான் நீங்கள் இந்த வேல்யூஸ் தான் எடுக்கணும் கிடையாது இந்த 2 இன்க்ளூட் ஆகிறது மாதிரி எடுக்கணும் எகைன் இந்த 0வும் இன்க்ளூட் ஆகிறது மாதிரி நம்ம என்ன பண்ணணும் பாயிண்ட்ஸ் எடுக்கணும் ஓகேவா அவ்வளோதான் ஒன்ஸ் பாயிண்ட்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம் ஈஸியாக பிளாட் பண்ணிடலாம் இனி பாருங்கள் பாயிண்ட்ஸ் எப்படி பிளாட் பண்ணலாம் நமக்கு எக்ஸ் வேல்யூ எப்படி வருது எப்படியெல்லாம் வந்திருக்கு -3 மைனஸ் வேல்யூ வந்திருக்கு நெகட்டிவ் அண்டு பாசிட்டிவ் வேல்யூஸ் வந்திருக்கு எக்ஸில் கரெக்டாக தான் -3லேருந்து 3 வரைக்கும் எகெயின் ஒய் வேல்யூஸ் பாருங்கள் ஒன்லி பாசிட்டிவ் வேல்யூஸ் தான் வந்திருக்கு அப்படி தானே 25 16 9 4 1 0 1 சம்திங் ஆனால் இங்கே 25 வரைக்கும் வந்திருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறேன் அப்படின்னா 2 2 எடுக்கிறேன் ஓகேவா ஏன்னா நமக்கு 25 வந்து போடுறதுக்கு இடம் இருக்காது அதனால் நான் 2 வேல்யூஸாக எடுத்துக்கிறேன் ஒய் ஆக்சஸை வந்து 2 யூனிட்ஸாக எடுக்கிறேன் எக்ஸ் ஆக்சஸை வந்து 1 யூனிட்டாக நான் என்ன பண்ணுறேன் எடுக்க போகிறேன் ஓகேவா நம்ம கிராஃப்குள்ளே போகலாமா கிராஃபை வரைஞ்சால் தான் நம்மளோட நேச்சர் நம்ம என்ன பண்ண முடியும் கண்டுபிடிக்க முடியும் பாருங்கள் எக்ஸ் ஆக்சஸில் நெகட்டிவ் வேல்யூஸ் இருந்ததுனால நான் என்ன பண்ணியிருக்கேன் நெகட்டிவ் வேல்யூஸை நான் போட்டிருக்கேன் நெகட்டிவ் வேல்யூஸ் போடும்போது இந்த 0க்கு லெஃப்ட் சைட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் நீங்கள் பாசிட்டிவ் வேல்யூஸ் போடும்போது 0க்கு ரைட் சைட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் 0 1 2 3 4ன்னு அதே மாதிரி நெகட்டிவ் வேல்யூஸ் போடும்போதும் 0க்கு இந்த பக்கத்தில் தான் இங்கே வந்து எழுதிடக்கூடாது ஓகேவா எகெயின் நான் வந்து ஒய் ஆக்சஸில் 2 4 6 8ன்னு 1 சென்டிமீட்டர் நான் 2 யூனிட்ஸாக எடுத்திருக்கேன் ஓகேவா ஏன்னா நம்மளுடைய வேல்யூஸ் வந்து 25 வரைக்கும் இருக்குது எகெயின் இதை போட்டுட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணிருக்கலாம் ஸ்கேல் எழுதிக்கலாம் ஸ்கேலில் எக்ஸ் ஆக்சஸ் நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம் 1 சென்டிமீட்டர் 1 யூனிட்னு எடுத்துக்கிட்டோம் கரெக்டாக 1 சென்டிமீட்டர் இஸ் ஈக்குவல் டு 1 யூனிட் எகெயின் ஒய் ஆக்சஸில் 1 சென்டிமீட்டர் எத்தனை யூனிட் எடுத்துக்கிட்டோம் 2 யூனிட்ஸ் எடுத்துருக்கோம் அதில் ஒய் ஆக்சஸ் 1 சென்டிமீட்டர் இஸ் ஈக்குவல் டு எத்தனை 2 யூனிட்ஸ் நீங்கள் எனக்கு பிளாட் பண்ணலாமா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன -3, 25 -3னா எக்ஸ் கமா ஒய் அப்போ எக்ஸ் தான் -3 ஒய்யோட வேல்யூ 25 இப்போ எக்ஸ் -3 ஒய்யோட வேல்யூ 25 நம்ம இப்போ 2 எடுத்ததுனால 25 வராது அப்படி தானே இப்போ 22 வரும் 24 வரும் எகெயின் 26 வரும் அப்போ பாருங்க இது 26 அப்போது இது 1 சென்டிமீட்டரில் 10 லைன் இருக்கும் 10 லைனில் நம்ம 10 லைனை 2 யூனிட்ஸாக எடுத்துருக்கோன்னா ஒரு லைன் வந்து என்னது 0.2 கரெக்ட் தானே அப்போது 24க்கு அடுத்த பாயிண்ட் எப்படி இருக்கும் 24.2 அடுத்த லைன் 24.4 24.6 24.8 அகைன் 25 அப்போ 5th லைன் தான் எப்படி இருக்கும் 25ஆக இருக்கும் 5th லைன் சொல்கிறது நம்மளோட டார்க் லைன் ஓகேவா பாயிண்ட் என்ன -3, 25 again அடுத்த பாயிண்ட் என்ன -2, 16 -2 இங்கே இருக்கு 16 இங்கே இருக்கு -2, 16 ஓகேவா again தேர்ட் பாயிண்ட் என்ன -1, 9 எக்ஸ் ஆக்சஸில் -1ம் ஒய் ஆக்சஸில் 9ம் வராது ஏன்னா நம்ம 2 எடுத்திருக்கோம் அப்போ 8க்கும் 9க்கும் 10க்கும் இடையில தான் என்ன இருக்கும் 9 இருக்கும் இது வந்து 1 சென்டிமீட்டர் 2 யூனிட்ஸ் அப்போ ஒரு லைன் சின்ன லைன் 10 லைன் இருக்கும் ஒரு சின்ன லைன் என்ன 0.2 யூனிட்ஸ் அப்போ 8 அடுத்து என்ன இருக்கும் 8.2 8.4 8.6 8.8 9 அப்போ 5th லைன் தான் என்னது 9 5th லைன் சொல்லுங்க டார்க் லைன் ஓகேவா -1, 9 again 0, இங்கே 0, 4 எக்ஸ் ஆக்சிஸ் 0 ஒய் ஆக்சிஸ் என்னது 4 இதான் என்னது 0, 4 again நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன 1, 1 எக்ஸ் ஆக்சிஸோட வேல்யூ 1
y axis ஓட வேல்யூ 1 இங்க 2 இருக்கு அப்ப இது 0 இது 2 னா இதுல 10 லைன் இருக்கும் அப்ப ஒரு லைன் என்ன 0.2 0.2 0.4 0.6 0.8 அப்புறம் என்ன ஆயிரும் 1 அப்ப 5th லைன் வந்து நம்மளுடைய 1 ஆ இருக்கும் 5th லைன்னா இது அப்ப x axisல 1 எடுத்துர்க்கேன் y axisல இது 2 னா இதுதான் 1 ஓகேவா 1, 1 again next point என்ன 2, 0 x axisல 2 y axisல 0 னா இதே லைன் தான் வரும் 2, 0 again 3, 1 3, 1 ன்னு சொல்றது நம்ம ஆல்ரெடி எடுத்தோம் அப்படிதானே அப்ப அதே வேல்யூ திருப்பி என்ன பண்ணிக்கலாம் பிளாட் பண்ணிக்கலாம் again என்ன பண்ணிக்கலாம் பிளாட் பண்ணிட்டோம்ல கையால என்ன பண்ணிக்கலாம் எல்லா பாயிண்ட்ஸையும் ஜாயின் பண்ணிக்கலாம் ஸ்கேல் யூஸ் பண்ணாதீங்க கையாலே ஜாயின் பண்ணுங்க ஓகே ஜாயின் பண்ணிட்டோம் இனி நம்ம என்ன பண்ணணும் நேச்சர் ஆஃப் சொல்யூஷன் கண்டுபிடிக்கும் நேச்சர் ஆஃப் சொல்யூஷன் எதை பொறுத்து கண்டுபிடிப்போம் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னதான் என்ன பண்ணணும் நம்மள x ஆக்சிஸ்ல எது இன்டர்செக்ட் ஆகுதுன்னு பார்க்கணும் கரெக்டாக தானே அப்போ x ஆக்சிஸ்ல ஒரு நம்பர் தான் 1ல தான் இன்டர்செக்ட் ஆயிருக்கு கரெக்டாக 2 அப்போ அந்த 2 வந்து நமக்கு 1 தான் ஒரே ஒரு வேல்யூ தான் அப்போ அந்த 2ன்னு சொல்கிற நம்பர் என்னது ரியல் நம்பர் கரெக்டாக தானே அப்போ நமக்கு இதில் ஈக்குவலாக அன்ஈக்குவலான்னு சொல்ல முடியாது ஏன்னா நமக்கு ஒரு வேல்யூ தான் இருக்குது அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் ஈக்குவல்னு எடுத்துக்கலாம் 2 வேல்யூஸ் இருந்தால் தான் நம்ம அன்ஈக்குவல்னு சொல்ல முடியும் நமக்கு இது ஈக்குவல் தான் ஏன்னா 2 தான் இதை எதை வச்சு நீங்கள் இன்னும் ப்ரூவ் பண்ணலாம் பாருங்கள் நமக்கு இங்கே சொல்யூஷனில் ரெண்டுமே என்ன கிடச்சிச்சு 2 கிடச்சிச்சு அப்போ அது ரெண்டுமே என்னது ஈக்குவல் வேல்யூ அப்போ அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் ஈக்குவல்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் இதில் இங்கே ஒரே ஒரு வேல்யூ தான் இருக்குது அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம் ஈக்குவல்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம் எடுத்துக்கலாம் ப்ரீவியஸ் ப்ராப்ளமில் பாருங்கள் நமக்கு 4 and 5 இன்டர்செக்ட் ஆச்சுது இதே வேல்யூஸ் தான் நமக்கு சொல்யூஷனில் இங்கே கிடச்சிருக்கும் 4 and 5 அப்போ இது அன்ஈக்குவல் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்போவே நம்ம என்ன பண்ணிக்கலாம் கெஸ் பண்ணிக்கலாம் இங்கே ரெண்டுமே 2 வந்திருக்கு அப்போ இதுவும் ஈக்குவல்னு கெஸ் பண்ணிக்கலாம் அந்த 2 வந்து ஒரு ரியல் நம்பர் அப்போ ரியல் அண்ட் ஈக்குவல்னு எழுதிக்கலாம் ஓகேவா அப்போ நேச்சர் ஆஃப் சொல்யூஷன் எழுதிக்கலாமா nature of solution is equal to real and equal ஓகேவா இந்த மாதிரி இன்னும் 3-4 ப்ராப்ளம்ஸ் இருக்கு ஒவ்வொன்றா சால்வ் பண்ணி பார்க்கலாம் ஓகேவா வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு பாருங்க அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்